ஹாய் எவ்ரிவன், நான் ராம் பேசுகிறேன். அதாவது ஒரிசாவில் நடந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் கிட்டத்தட்ட 290 பேர் வந்து இறந்ததாகவும் கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த செய்தி பிரகாரம் ஒரு 700 பேர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டதாகவும் இப்போ லேட்டஸ்ட்டாக நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த 3 ட்ரெயின், அதாவது கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், ஹவுரா எக்ஸ்பிரஸ், அப்புறம் ஒரு கூட்ஸ் ட்ரெயின், இந்த 3 ட்ரெயின் வந்து மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் ஆகி கிட்டத்தட்ட 290 பேர் வந்து இறந்துருக்கிறதா இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. கடந்த 100 வருஷங்களில் வந்து இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ட்ரெயின் ஆக்சிடெண்ட், வேர்ஸ்ட் ட்ரெயின் ஆக்சிடெண்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஸோ எப்படி வந்து இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வெஸ்ட் பெங்காலிருந்து சென்னை நோக்கி வந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஒடிசாவில் இருக்கக்கூடிய பானகா பஜார் அப்படிங்கிற ஸ்டேஷன் கிட்ட வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து இந்த ட்ராஜடி எப்படி வந்து நடந்தது, இந்த ஆக்சிடெண்ட் எப்படி நடந்தது அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து எந்த ஒரு ரீசனை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு தகவல் பிரகாரம் சிக்னல் வந்து தவறான சிக்னல் வந்து கொடுத்தனால தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட் நடந்ததாக வந்து நிறைய நியூஸ் அவுட்லெட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது. ரயில்வே தரப்புலையும் சரி, கவர்மெண்ட் தரப்புலையும் சரி, இது வரைக்கும் வந்து ஃபுல் தகவல் வந்து தெரிய வரல. மீடியா ஹவுசஸும், பெரிய பெரிய மீடியா ஹவுஸும் இது வரைக்கும் தகவல்கள் வந்து எதனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது அப்படிங்கிற செய்தி வந்து இன்னும் வெளியே வரல. ஸோ இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் நியூஸு ஒரு க்ரீன் சிக்னல், ரெட் சிக்னல், இந்த சிக்னலிங் இஷ்யூவில் தான் இந்த வந்து ஆக்சிடெண்ட் நடந்ததாக தெரிய வந்திருக்குது. மேலும் வந்து என்கொயரி நடந்துகிட்ருக்கு. இனி ஃபுல் என்கொயரி நடந்த பிறகு தான் வந்து அடுத்தது எதனால் வந்து இந்த ஆக்சிடெண்ட் நடந்தது அப்படிங்கிற ஃபுல் என்கொயரி நடந்த பிறகு ரிப்போர்ட் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஒடிசாவில் பலாசோர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கரக்பூர் ரயில்வே ஸ்டேஷன், இது வந்து சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே வந்து சேர்ந்தது. ஸோ அங்கே வந்து இந்த ஆக்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு. 2 பேசஞ்சர் ட்ரெயின், கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், ஹவுரா எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்து அங்கே நின்றுட்டு இருந்த கூட்ஸ் ட்ரெயின், இந்த 3 வந்து இன்வால்வ் ஆகி தான் இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட் வந்து நடந்து கிட்டத்தட்ட 290 பேர் வந்து இறந்துருக்காங்க. ஸோ ஆக்சிடெண்ட்டில் வந்து முதல் ட்ரெயின், அதாவது ட்ரெயின் நம்பர் 12841 கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், இது வந்து கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய ஷாலிமார் ஸ்டேஷன்லேருந்து புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் நோக்கி வந்துட்டு இருந்தது. ஸோ கரக்பூர், பால்சோர் அப்படிங்கிற ஸ்டேஷனை வந்து கடந்து அடுத்த ஸ்டேஷன் வந்து பத்ரக் அப்படிங்கிற ஸ்டேஷனில் வந்து இந்த ட்ரெயின் வந்து நிற்கணும். ஸோ கரெக்டான டைமில் தான் இந்த ட்ரெயின் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறதாவும், அது கரெக்டான ஸ்பீடில் தான் வந்து போயிட்டு இருக்கிறதாவும் ரயில்வே அத்தாரிட்டிஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதாவது கரெக்டான டைமில் வந்து போகும்போது ஒரு 7 மணி வாக்கில் வந்து பஹானகா பஜார் அப்படிங்கிற ஸ்டேஷன் வந்து அது கடக்கணும், நிற்காமல் கடக்கணும். அது வந்து அங்கே வந்து ஸ்டாப்பிங் கிடையாது. ஸோ இது எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுங்கிறனால அந்த ஸ்டேஷன் வந்து 7 மணி வாக்கில் வந்து கடந்து போகணும் இந்த ட்ரெயின். இந்த பஹானகா பஜார் அப்படிங்கிற இடத்துல வந்து 2 மெயின் லைன்ஸ் இருக்குது. அதாவது சென்னையிலேருந்து ஹவுராக்கு போகிற லைன் ஒன்று, அப்புறம் வந்து ரிவர்ஸில் வந்து வரக்கூடிய ஒரு லைன். அப்போ இந்த 2 லைன் போக ஒரு லூப் லைனும் வந்து ஒன்று இருக்குது. அங்கே வந்து ட்ரெயின்ஸ் வந்து டைவர்ட் ஆகி அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்டேஷ்னரி லைன் அங்கே வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து அந்த கூட்ஸ் ட்ரெயினும் வந்து நின்றுட்டு இருந்தது. ஸோ இந்த லூப் லைனுக்கான பர்பஸே வந்து மெயின் ட்ரெயின்ஸ், அதாவது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் வந்து கிராஸ் பண்ணி போகும்போது இந்த மாதிரி கூட்ஸ் ட்ரெயின் போன்ற பல ஸ்லோவாக போகக்கூடிய ட்ரெயின்ஸ் வந்து சைடில் வந்து நின்று பார்க் பண்ணி வைப்பாங்க. இப்போ இந்த ட்ரெயின் வந்து கிராஸ் ஆன பிறகு அந்த ட்ரெயின்லேருந்து, இந்த லூப் லைன்லேருந்து இந்த ட்ரெயின்ஸ்லாம் வந்து வெளியில் வந்து வரும். ஸோ அதுக்காகவே அந்த லூப் லைன் அப்படிங்கிறது வந்து பர்பஸாக வந்து அதுக்கான பர்பஸில் வந்து கட்டப்பட்டிருக்காது. ஸோ கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து அந்த பானகா பஜார் அப்படிங்கிற அந்த ஸ்டேஷன் கிட்ட வரும்போது அந்த லூப் லைனில் வந்து கூட்ஸ் ட்ரெயின் வந்து பார்க் பண்ணப்பட்டிருக்கு. அதே கூட்ஸ் ட்ரெயின் எப்படி வந்து சென்னை நோக்கி இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் போச்சோ அதே டைரெக்ஷனில் தான் வந்து கூட்ஸ் ட்ரெயினும் வந்து பார்க் பண்ணப்பட்டிருது. ஆனால் வந்து பார்க் லைன், அதாவது அந்த லூப் லைனில் வந்து பார்க் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ ஒரே டைரெக்ஷனில் வந்து 2 ட்ரெயினும் வந்து போயிட்டுருக்கு. அதாவது கூட்ஸ் ட்ரெயின் வந்து நின்றுட்டுருக்கு அந்த சென்னை நோக்கி டைரெக்ஷனில், அதே டைரெக்ஷனில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து ஸ்பீடாக வந்து வந்துட்டுருக்குது. ஸோ அந்த ஸ்பீடில் வந்து க்ராஸ் பண்ணி போகணும். அந்த பஹானகர் பஜார் ஸ்டேஷனை வந்து அந்த ட்ரெயின் நிற்கக்கூடாது, கடந்து போயிடணும். ஆனால் வந்து பை மிஸ்டேக்காக அந்த பார்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த லைனில், லூப் லைனில் வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் போய் இந்த கூட்ஸ் ட்ரெயின் மேலே வந்து ஏறி இடித்து ஆக்சிடெண்ட் ஆகி அப்புறம் வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கவுந்துருக்குது பக்கத்தில் இருக்கிற லைனில். ஸோ இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட இன்ஜினு கூட்ஸ் ட்ரெயின் மேலே வந்து ஏறி இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக வந்து அந்த ட்ரெயின் வந்துருக்குது. கூட்ஸ் ட்ரெயின் மேலே வந்து அந்த இன்ஜின் ஏறுது அப்படிங்கும்போது யோசிச்சு பாருங்கள், இன்ஜின் வந்து எவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அவ்வளோ பெரிய இன்ஜின் வந்து ஒரு ட்ரெயின் மேலே ஏறி போகுதுங்கும்போது அவ்வளோ ஸ்பீடில் வந்து அந்த ட்ரெயின் வந்து கடந்து வந்துருக்குது. ஸோ இந்த லோக்கோமோட்டிவ் டிரைவர்ஸ் இருக்காங்களா, இவங்களுக்கு வந்து ராத்திரியில் வந்து மெயினாக வண்டி ஓட்டும்போது அவங்களுக்கு வந்து ராத்திரியில் வந்து ட்ராக் தெரியாது. அப்போ அவங்க மெயினாக டிபெண்ட் பண்ணிக்கிறது சிக்னலை தான் வந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இது 7 மணிங்கும் போது இருட்டிருச்சு. அப்போ வந்து சிக்னல் டிபெண்ட் பண்ணி தான் இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட லோக்கோமோட்டிவ் டிரைவர் வந்து வண்டி ஓட்டிகிட்டு வர்றார். ஸோ சிக்னலில் வந்து எரர் ஏற்பட்டனால தான் இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்ததாக வந்து இப்போது தகவல் வந்து சொல்லுவாங்க. இப்போ ரெட் சிக்னல், க்ரீன் சிக்னல், இந்த சிக்னலிங் கொடுக்குறதுல வந்து பிரச்சனை ஏற்பட்டு தவறான சிக்னல் கொடுத்தனால தான் பார்க் பண்ண ட்ரெயினில் மேலே இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து போய் ஏறி இருக்குது. ஸோ இருட்டு ஒன்று, ரெண்டாவது இருட்டில் வந்து
ட்ரெயின் டிரைவர்ஸ் வந்து லோக்கோமோட்டிவ் டிரைவர்ஸ் வந்து சிக்னலை நம்பி தான் வந்து ட்ரெயின் ஓட்டுவாங்க. அப்போ சிக்னலில் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்டாஃப் கரெக்டாக வந்து வேலை செய்யலை அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் வந்து நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு லேட்டஸ்ட்டாக வந்து நடத்தப்பட்ட ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷனில் என்ன தெரிய வருதுன்னு பார்த்தா, ரெட் சிக்னல் வந்து கொடுத்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து நிறுத்தணும். ஏன்னா கூட்ஸ் ட்ரெயின் வந்து அங்கே பார்க் பண்ணப்பட்டிருக்கு. பை மிஸ்டேக் வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்து இந்த பார்க் பண்ணப்பட்ட ட்ரெயின் மேலே வந்து இது போய் மோதி இருக்கிறதா இந்த ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் என்கொயரியில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் டிரைவர் வந்து தவறு பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறதும் ஒரு கண்ணோட்டத்தில் வந்து என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சிக்னலிங் எரர் ஒன்று, ரெண்டாவது லோக்கோமோட்டிவ் டிரைவர் மேலேயும் வந்து தவறு இருக்கா அப்படிங்கிற பார்வையிலும் வந்து இந்த என்கொயரி வந்து நடத்தப்பட்டு இருக்குது. ஸோ ட்ரெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல்லே வந்து உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் வெஹிக்கிள். ஈவன் இன்ஜின்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர ஹெவியாக இருக்கும். இவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய இன்ஜினும் இவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய ட்ரெயின் வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து அந்த டைமில் வந்து 100 km/h ஸ்பீடில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கு. இவ்வளோ ஸ்பீடில் வந்து வரக்கூடிய ஒரு ட்ரெயினை எமர்ஜென்சியாக வந்து பிரேக் போட்டாலுமே சரி உடனடியாக வந்து நிற்காது. அட்லீஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் நிற்கும். அவ்வளோ ஸ்பீடில் வர ட்ரெயின் எமர்ஜென்சி பிரேக்லேயும் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் தள்ளி தான் போய் நிற்கும். அப்போ அதனால் வந்து டிரைவர்னாலே வந்து அதை தடுத்துருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்பீடில் வரக்கூடிய ட்ரெயினை வந்து நிறுத்துறது அப்படிங்கிறது, சடனாக நிறுத்துறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம். ஸோ இப்படி வந்து 2 ட்ரெயின் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து கூட்ஸ் ட்ரெயின் மேலே வந்து மோதுது. இதே சமயத்தில் ட்ரெயின் நம்பர் 12864 யஷ்வந்த்பூர் ஹவுரா எக்ஸ்பிரஸ், இது வந்து ஹவுராவை நோக்கி டவுன் லேனில் வந்து 2 லேன், அப் லேன் டவுன் லேன் சொன்னோம் இல்லையா. அப் லேனுங்கிறது ஹவுராலேருந்து சென்னைக்கு போகிறது, டவுன் லேனுங்கிறது ஹவுராவுக்கு வரக்கூடிய லேன். ஸோ அந்த லேனில் வந்து இந்த யஷ்வந்த்பூர் எக்ஸ்பிரஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஆக்சிடெண்ட் ஆன அந்த ஸ்பீடில் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பக்கத்து டவுன் லைனில் வந்து கவுந்துருக்குது. ஸோ அங்கேருந்து வரக்கூடிய ட்ரெயின் அதை வந்து ஒரு தடுத்து நிறுத்தியிருக்கலாம். இப்போ எமர்ஜென்சியாக வந்து தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஸோ அது ஏதோ காரணத்தினால அதையும் வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ட்ரெயினை வந்து கடந்து வந்துருச்சு, சிக்னலில் கடந்து வந்து இந்த கவுந்துட்டு இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ஸ் மேலே மோதி அங்கேயும் வந்து மிகப்பெரிய ஆக்சிடென்ட், 3வது ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்குது. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து தகவல் பரவாயில்ல, கிட்டத்தட்ட 280 அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்து இப்போ வந்து 300 பேருக்கு மேலே வந்து இறந்ததாகவும், ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து அதாவது அதுலேயும் வந்து உயிரிழப்புகள் நிறைய ஏற்படுது. ஸோ 300 பேருக்கு மேலே வந்து இறந்ததாகவும், ஒரு 800 பேர் வந்து அட்மிட் பண்ணப்பட்டதில் ஒரு 793 பீப்புள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டதாகவும் இப்போ லேட்டஸ்ட் தகவல் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து 800ன்னு சொல்லிட்டு இனிஷியலாக வந்து சொன்னாங்க. இப்போ வந்து 1100 பேருக்கு மேலே வந்து அட்மிட் பண்ணப்பட்டு அதில் வந்து ஒரு 800 பேர் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டு 382 பேர் வந்து இன்னும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதா இப்போ லேட்டஸ்ட் தகவல் வந்து வந்திருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் தொடர்ந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் சரி, இல்லை ரயில்வே மினிஸ்டர் இவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டாலின் சன் அவங்களும் வந்து போயிருக்காங்க. அப்புறம் வந்து ஒடிஷாவை சேர்ந்த சீஃப் மினிஸ்டர். ஸோ இவங்கெல்லாம் வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்த பகுதிகளுக்கு வந்து விசிட் பண்ணி அங்கே இருக்கிற நிலைமை வந்து பார்த்துட்ருக்காங்க. நிறைய வந்து ரிலீஃப் ஃபண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. தமிழ்நாடு வகையிலும் ஒடிஷா கவர்மெண்ட் வகையிலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வகையிலும் வந்து பிஎம் ரிலீஃப் ஃபண்டில் வந்து நிறைய ரிலீஃப் ஃபண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ அந்த 300 பேர் வந்து இறந்தாங்க இல்லையா, இதில் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து யாரும் ஐடென்டிஃபை பண்ணப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், அதாவது தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி மிஸ்டர் இறையன்பு அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ இதான் வந்து இப்போதைக்கு வந்துருக்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ். ஸோ இன்னும் வந்து பாடியை வந்து இப்போ ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. கை தனியாக, கால் தனியாக, உடம்பு தனியாக அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து இது வரைக்கும் பண்ண அந்த ஐடென்டிஃபிகேஷனில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு இறையன்பு அவர்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த இந்தியாவில் வந்து ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் கவாச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து இருக்குது. கவசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கவசம் அப்படின்னா ப்ரொடெக்ஷன் அர்த்தம். ஸோ அந்த கவாச் அப்படிங்கிறது ஹிந்தி வார்த்தை. ஸோ இந்த கவாச் சிஸ்டம் வந்து அதாவது வந்து ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயின் வந்து நேராக வந்து மோதறதுக்கு முன்னாடியே வந்து அப்படி மோதறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஸ்டடி பண்ணி டிரைவருக்கு வந்து முன்கூட்டியே சிக்னல் கொடுத்து இந்த ஆக்சிடெண்ட்டை நேருக்கு நேர் மோதக்கூடிய ஆக்சிடென்ட் வந்து தவிர்க்கிறதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் தான் இந்த கவாச் அப்படிங்கிறது. இது வந்து இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டு ஒரு ட்ரெயினில் வந்து இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்காங்க. அது 2022 வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிஸ்டம் இது. ஸோ இந்த மாதிரி வந்து சவுத் ஈஸ்டர்ன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின்ஸில் இன்னும் வந்து இந்த சிஸ்டம்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணப்படலை அப்படிங்கிற ஒரு குறையும் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனாலே அந்த ஃபெயிலியர்னாலையும் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் விசாரணை வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ ஒடிசாவோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 1175 பேர் வந்து சுற்றி இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அட்மிட் பண்ணப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து 793 பேஷண்ட்ஸ் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டதாகவும் 382 பேர் வந்து இன்னும் ஹாஸ்பிட்டல்ஸில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. 2 பேர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறதாகவும்
ஒடிஷா ஹெல்த் மினிஸ்ட்ரி அவங்க வந்து டேட்டா வெளியிட்டிருக்காங்க. ஒரு 24 hour கண்ட்ரோல் ரூமும் வந்து செட்டப் பண்ணப்பட்டு எமர்ஜென்சிக்கு வந்து செட்டப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்போ அந்த ஏரியாவில் போயிட்டுருக்கு. ஸோ அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வேறு ஒன்றும் இல்லை, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் எவ்ரிவன். தேங்க்யூ, டேக் கேர், குட் நைட், பாய்.